ஒரு வலுவான எதிர்க்கட்சியா இருந்தது 88 சட்டப்பேரவை உறுப்பினரோட, இப்ப 101 சட்டப்பேரவை உறுப்பினரோட ஒரு வலுவான எதிர்க்கட்சியா இருக்கு. உங்களுடைய செயல்பாடு எதிர்க்கட்சியா சட்டப்பேரவையில் என்ன மாதிரி இருக்கும் சார்? இதுக்கப்புறம் சட்டமன்றம் கூடுகிறப்போ நாங்கள் எப்படி செயல்படுறாங்கிறத நீ நேரடியாகவும் பார்க்க போறீங்க. அதெல்லாம் நீங்க தொலைக்காட்சி ஒளிபரப்ப போறீங்க. திருப்பி அதை வந்து உறுதியா இருக்கீங்களா? நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து சபாநாயகர் மீது வந்து எடுத்துக்கொள்ளப்படுறது. வெயிட் அண்ட் சீ, பொறுத்திருங்கள். திரையில காட்சி வரும். ஒரு தலைபட்சமா செயல்படுறதா நீங்க குற்றச்சாட்டு முன்வச்சிருக்கீங்க. அரசுக்கு எதிரான ஒரு தீர்மானம் திமுக நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு திமுக தான் முன்னெடுக்குமா? சட்டமன்ற தேதியை அறிவிக்கல, அறிவிச்சதற்கு பிறகு அது குறித்து நாங்கள் முடிவெடுப்போம். கலைஞர் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதியிலிருந்து மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் அதே நம்பிக்கை, அதே ஒரு எதிர்பார்ப்போடு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள்? மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களிடம் மக்கள் வைத்த கோரிக்கைகள் என்னென்ன கோரிக்கைகளோ அதை முதலில் நிறைவேற்றுவதற்கு தளபதி அவர்களின் ஒத்துழைப்பை பெற்று அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கும் மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் எண்ணங்களாக உள்ள திருவாரூர் தொகுதியின் மேம்பாட்டில் அவர்கள் என்னென்ன எண்ணியிருந்தார்களோ அவற்றையும் நிறைவேற்றுவது, ஒட்டுமொத்த விவசாயம் மாத்திரமே சார்ந்துள்ள திருவாரூர் மாவட்டத்தில், குறிப்பாக திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் விவசாயிகளுக்கும் விவசாய கூலி தொழிலாளர்களுக்கும் எந்த சூழலிலும் எந்த ஒரு கிஞ்சிற்றும் இடையூறு ஏற்படாமல் பாதுகாப்பதே மிகப்பெரிய நோக்கமாக கருதுகிறேன். மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு அளிக்கும் வாக்காக எண்ணி எனக்கு வாக்களித்த திருவாரூர் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு நான் செய்யும் நன்றி என்பது அதுதான் என்று கருதுகிறேன். எனக்கு பர்சனலாக ரஜினி சாரை ரொம்ப நல்லா தெரியும். மோடி அவர்களை வாழ்த்தும் பொழுது நீங்கள் சாதித்து விட்டீர்கள்ன்றாரு. 37 சீட்டை வென்றெடுத்த ஸ்டாலின் அவர்களை வாழ்த்தும் போது திமுக தலைவருக்கு வாழ்த்துக்கள்ன்றார். அப்போ அவருக்கும் இதே வார்த்தையை பயன்படுத்தியிருக்கலாம்ல, நண்பர் ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் சாதித்து விட்டீர்கள்னு ஏன் சொல்லலை அப்படின்னா,